Hi, in the video mattum konjam carefully listen pannunga ena I'm going to suggest you a proper way through which you can improve your vocabulary, right? Idha namba eppadi pannalandradhu vandu na explain pandren. Idhu romba simple ana vandu strategy use panni panna porom and it's going to be something new and you know, like, you just have to follow me and see what I'm doing and based on that நீங்கள் வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரைட்? ஓகே, இப்போது என்ன ஜஸ்ட் அப்சர்வ் மட்டும் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன செய்கிறேன்றது மட்டும் பாருங்கள். யூ கேன் டூ இட் இன் தமிழ் ஆர் இஃப் யூ ஆர் கான்ஃபிடென்ட் தென் யூ கேன் நோ டூ இட் திஸ் இன் இங்கிலீஷ் அஸ் வெல். தட் இஸ் யுவர் விஷ், ரைட்? பட் யூ ஜஸ்ட் அப்சர்வ் மீ லைக் ஹவு ஐ எம் டூயிங் இட், ரைட்? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஐ கேன் சி அ வாட்டர் பாட்டில் தேர் அண்ட் ஐ எம் சீங் ப்ளூடூத் ஸ்பீக்கர் தேர். There is a mobile on the table and you know, like, I have a brush here and there is a pen and near to it there is a watch and there is a power bank there and you know, like, I could see some first aid box there and there are some tablets over there and my daughter's anklet is there, I could see that, and there is a mosquito bat over there and you know, like, if I just look around this room, inga konjam dresses ella irukku, appuram pathina inga oru sink irukku and there is a, you know, cupboard there and yeah, I have a printer here and on top of the printer I have this wifi hotspot device and you know, there is a laptop there and near to the laptop is my phone charger and I could see a lot of wires here and if I just come down I could see a scanner here and you know, these are, and there is a, you know, like a table on which I have placed my laptop and printer and you know, like, I could see some you know, like, yeah, some kind of boxes over here and these are all empty boxes, right? So I think we have purchased something and there are a lot of empty boxes here. It could be electronic gadgets or something, I don't remember. And you know, like, whatever I'm looking at in this room, I'm able to name it, okay? And it just comes to my mind, okay? I don't have to think about it. Now, that's the beauty of you know, like, the power of vocabulary, you know, the power of your brain. You could remember things if you continuously use them, if you continuously look at them, if you continuously make use of those things, you won't forget. Now, this is the trick when it comes to vocabulary, right? So ipo na indha room la enna paathalume enak nyabagam varudhu, edha vandha enala ellathayume name panna mudiyudhu appadina enna artham. In the situation or in the atmosphere porthavara, in the room, especially in the room porthavara, enala ellathiyume name panna mudiyum appadina enoda vocabulary should be somewhere around 80 to 85, right? I could give a, you know, like, mark like 80 to 85 because I could name everything in this room. Now imagine if I am supposed to name everything in this house. Now I am not looking at the other rooms, I am just trying to visualize now, right? Let me visualize. And you know, like, I'm considering the hall now. Yeah, there is a TV over there and there are some furniture. Yeah, there is a furniture and my daughter has a table there, a separate table where she paints, draws, all kinds of things over there. And you know, there is a stabilizer to protect the television and you know, there is a beautiful picture and a frame in the hall which I drew it by myself, I could remember that. And you know, outside my house there is my two-wheeler, there is my car and there are many things that we maintain outside the you know, like, my house, and there are this hibiscus flower and other plants and there are many things around there. And you know, like, I'm trying to name everything that is around my house and around you know, the other rooms, right? I could literally talk about all these things without having any break in my communication. So that means I'm very comfortable in this place, I know about many things here,
And whatever I think about, and those names just come to me without taking any efforts. So இதிலிருந்து என்ன புரியுது உங்களுக்கு அப்படின்னா, இந்த அட்மாஸ்பியர் பொறுத்தவரை, இந்த ஏரியா, மை லொக்கேஷன், இது இங்கே பொறுத்தவரை ஐ ஆம் வெரி கம்ஃபர்டபுள். நான் எதை பார்த்தாலும் என்னால் பேச முடியும். எந்த நீங்கள் இது எங்கள் வீட்டிலேருந்து எந்த பொருள் எடுத்து எனக்கு காமிச்சாலும் ஐ வுட் பி டெஃபினெட்லி பி ஏபிள் டு நேம் இட். இட்ஸ் பிகாஸ் ஐ ஆம் கம்ஃபர்டபுள், இட்ஸ் பிகாஸ் ஐ நோ இட், பிகாஸ் ஐ யூஸ் இட். ஸோ தீஸ் ஆர் திங்ஸ் தட் வி ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட். நோ, இதே சுச்சுவேஷன் இப்போ நம்ம ஸ்கூலோ காலேஜ் ஆர் யோர் ஒர்க் பிளேஸ்க்கு போகிறோம்னா, டெஃபினட்டாக நீங்கள் உட்கார்ற இடத்துல, உங்களை சுற்றி இருக்கிற இடத்துல, நீங்கள் பார்க்குற விஷயத்தை எல்லாத்தையுமே உங்களால் நேம் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டுமாரோ யூனோ யூ கேன் ட்ரை இட். ஆர் இப்போது இந்த வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் ஜஸ்ட் பாஸ் பண்ணிவிட்டு உங்கள் ரூமில் இருக்கிறதுல எல்லாத்தையுமே நேம் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஏதாவது நேம் பண்ண முடியலையா அதை நோட் பண்ணி வைங்க. என்ன எதோட நேம் எனக்கு தெரியல அப்படின்றத நோ ட்ரை டு நோட் டவுன். நோ ஹாவ் அ கைண்ட் ஆஃப் டைரி வித் யூ அண்ட் ஸ்டார்ட் டூயிங் இட். இட்ஸ் அ சிம்பிள் ப்ராக்டிஸ். ஓகே, நான் இது ஏன் சொல்கிறேன்னா, ஐ லெட் யூ நோ லைக் வை ஐம் டெல்லிங் திஸ். நவ் த பாயிண்ட் தட் ஐ வுட் லைக் டு மேக் இஸ், சி, வெனவர் யூ ட்ரை டு யூஸ் யூனோ த நேம்ஸ் ஆஃப் த திங்ஸ் அகெயின் அண்ட் அகெயின், வென் யூ ரிப்பீட் தெம், இட் ஸ்டோர்ஸ் you know beautifully in your mind and you can recollect it, you know, anytime you want. I mean, like, you can retrieve it anytime you want. Eppa venalum neenga adha vandu thirumbu vara vechikalam, ena because you are comfortable using those words and they you have used so many times, it has stored so well in your memory, so you can retrieve it anytime. Okay, that's the plus of learning vocabulary. Appo ஒரு புக் படிக்கிறோம், ரைட், ஒரு சாப்டர் படிக்கிறோம், நிறைய வேர்ட்ஸ் கற்றுக்குறோம், யூஆர் வாட்சிங் அ யூனோ சேனல் அண்ட் யூஆர் யூனோ கம்மிங் அக்ராஸ் சம் நியூ வேர்ட்ஸ். ஓகே, த பெஸ்ட் திங் இஸ் டு யூனோ மேக் யூஸ் ஆஃப் தோஸ் வேர்ட்ஸ் அகெயின் அண்ட் அகெயின். ஈவன் இஃப் யூ ரீட் ஃப்ரம் அ புக், யூ ஹாவ் டு மேக் ஷுர் தட் யூ யூஸ் தோஸ் வேர்ட்ஸ் அகெயின் அண்ட் அகெயின், ஸோ தட் யூ டோன்ட் ஃபர்கெட். அண்ட் வென் யூ கீப் டூயிங் இட் அகெயின் அண்ட் அகெயின், வாட் ஹேப்பன்ஸ் இஸ் தட் வித்தவுட் யோர் நாலேஜ் தீஸ் வேர்ட்ஸ் கெட் இன் டு யோர் you know, like, whatever it is, subconscious mind or whatever it stores there and you can retrieve it anytime you want, right? So this is the trick of doing things. So ipo activity ku vandralam, ipo vanda I have told you the strategy. This should be the number one strategy to learn vocabulary in the most simplest way, right? This is according to me. There could be a number of people suggesting many things, but then I found this, you know, very easy and very interesting also, right? இப்போ நான் சொல்ல போகிற ஆக்டிவிட்டி மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணணும்னா, யூ நீட் டு க்ரியேட் சம் ஃப்ளாஷ் கார்ட்ஸ். ஓகே, ஃப்ளாஷ் கார்ட்ஸ்னு உங்களுக்கு தெரியும், ஸ்மால் இமேஜஸ், லைக் யூ கேன் டேக் அ சார்ட் பேப்பர், யூ கேன் கட் இட் இன் டு ஸ்குவேர்ஸ் அண்ட் யூ கேன் ஹாவ் யூனோ லைக் 10 or 15 or 20 ஆர் ஹவு மச் அவர் யூ வாண்ட், லைக் 50 or 100, உங்களுக்கு உங்களோட கெப்பாசிட்டி எவ்வளோன்னு தோணுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ளாஷ் கார்ட்ஸ் வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு ஐ வாண்ட் யூ டு ஐதர் ட்ரா ஆர் இல்லைனா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, லைக் ஒரு ஏஃபோர் ஷீட் எடுத்து, ஒரு இன்கேஸ் யூ ஹாவ் அ ப்ரிண்டர் அப்படின்னா, யூ டோன்ட் வாண்ட் டு ட்ரா அப்படின்னீங்கன்னா, லைக் யூ கேன் டேக் அ யூனோ லைக் ஏஃபோர் ஷீட் அண்ட் ப்ரிண்ட் டவுன் இமேஜஸ். ஓகே, ப்ரிண்ட் டவுன் இமேஜஸ் யூ கேன் கலெக்ட் இட் ஃப்ரம் த இன்டர்நெட், ரைட், ப்ரிண்ட் டவுன் இமேஜஸ் ஆஃப் திங்ஸ் விச் யூ ஹாவ் நெவர் யூஸ்ட் பிஃபோர் ஆர் விச் யூ ஹாவ் நெவர் சீன் பிஃபோர், ரைட், or you would have seen but you don't know the word, you're not familiar with the words. So andha maari or like 50 or 100 or 200 pictures, I want you to collect pictures, not words, right? So you collect the pictures and you have to print these pictures, or either you draw or you print, that's up to you. It peri investment alone kedaiyadhu, namba no, we are spending lakhs and lakhs for so many things, right? But then doing this exercise, if it's going to benefit you, you know, if you're spending like 100 or 500, it doesn't really matter, right? So please, spend, okay? Don't think it's a waste of time, right? I'm telling you this because I want you to understand, you know, that anybody in the world can develop their communication, okay? Especially, you know, when you talk about vocabulary, it's something which is very easy to develop, right? But, you know, many of us tell it's very difficult, it's a lifelong process, it takes a lot of time. Yes, it does, but then if you know the right way to do things, then
ஐ திங்க் இட்ஸ் கோயிங் டு பி ஈஸி ரைட். ஸோ தட் இஸ் வாட் ஐ எம் ட்ரைங் டு டெல் யூ. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இந்த ஏ ஃபோர் ஷீட் எடுத்திருக்கீங்க இல்லையா, ஒரு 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 பேஜில் வந்து ரெண்டு டயக்ராம் வர மாதிரி, ஏன்னா யூ கேன் கட் இட் ஓகே இன்டு டூ ரைட். ஆனால் அந்த அந்த டயக்ராமோட நேம் வந்து நீங்கள் பிக்சர் அந்த பேஜில் நோட் பண்ணக்கூடாது. அந்த டயக்ராம் பார்த்தா உங்களுக்கு வேர்ட் ஞாபகம் வரணும். ஆனால் படிக்கிறப்போ வந்து நீங்கள் அந்த டயக்ராமையும் அந்த வேர்டையும் கம்பேர் பண்ணி படிச்சுக்கலாம் ஃபார் ப்ராக்டிஸ் சேக். ஸோ ஒன்ஸ் யூ ஃபீல் தட் யூ ஹவ் ப்ராக்டிஸ்டு சஃபிஷியன்ட்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டயக்ராம் பார்த்தா அந்த வேர்ட் வந்து உங்களுக்கு வரணும் ஓகே. ஸோ நீங்கள் அந்த பேஜில் எங்கேயுமே வந்து நீங்கள் யூ ஆர் நாட் சப்போஸ் டு ரைட் த வேர்ட் ஓகே. இட் நீட்ஸ் டு பி இன் யுவர் மெமரி. பட் தென் வென் யூ ஆர் ரீடிங் இட் யூ கேன் யூனோ வென் யூ ஆர் ரீடிங் யூ கேன் you can match the you know both the word and the you know the picture right. So idhu maari oru 50 pictures initially vandha oru, if you feel that 50 is too much then you can go for 25. So 25 I think it's something that you can remember right. Idhu vandha neenga frequent ah test pannu idhu okay. Idhu vandha like iniki pannitom adukapram the like you know like few days vittu thirumbum again you have to do it to make sure that you have not forgotten those words. இது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இதை வந்து பண்ணுங்கள். லைக் இந்த பிக்சர் எடுங்க. இந்த பிக்சரை வந்து நீங்கள் சார்ட் பேப்பராக இருந்தால் இல்லை வேறு ஏதாவது யூனோ லைக் கார்ட்போர்ட் டைப் ஆஃப் திங் இருந்தால் யூ கேன் கீப் இட் சம்வேர். யூ டோன்ட் ஹாவ் டு ஸ்டிக் இட் ஆன் த வால்ஸ், ஏன்னா யூனோ யூ கோயின் டு ஸ்பாயில் யுவர் வால்ஸ். ஸோ டோன்ட் டூ தட். லைக் இஃப் யூ ஹாவ் அ திக் சார்ட் பேப்பர் ஆர் சம்திங் லைக் தட், இஃப் யூ கேன் ஜஸ்ட் மேக் இட் ஸ்டாண்ட் சம்வேர் you know on the day of your activity what you can do is you can keep those things right, or you can give it to somebody, either your sister or brother or friend someone, and ask them to keep it at random places in your house or in your room anywhere. Neengalum place pannalam, but then if you want to you know make it more interesting you can ask someone to you know do that. So they'll have to randomly keep it somewhere you know very much visible okay. You should see it and then you should remember it. So then what you have to do it, you just have to walk around, look at every picture and try to see if you can recognize the word. You have to look at the picture and then you have to find out the word, and you're going to do this with unfamiliar pictures, with words or pictures which you have never used or seen before right. So this is what is called as learning new vocabulary right. See idu yen vandha activity based ah panna solrana, it would be interesting for you right. Konja time edukum, konja invest pannu time or money whatever it is you have to invest a little, but then this is going to really help you out if you do it properly. So idu pannittu enak just let me know like how effective it was, and you can do this with number of words. இதை வந்து நீங்கள் டிஜிட்டலாகவும் பண்ணலாம். டிஜிட்டலாகவும் ஃப்ளாஷ் கார்ட் சாஃப்ட்வேர்ஸ் நிறையா இருக்கும். யூ ஜஸ்ட் கோ ஆன்லைன் அண்ட் யூனோ யூ டைப் கிரியேட் ஃப்ளாஷ் கார்ட்ஸ் அண்ட் தென் யூ கேன் பிளேஸ் பிக்சர்ஸ் ஆன் த ஃப்ளாஷ் கார்ட்ஸ் ஓகே. இஃப் யூ ஆர் வெரி குட் அட் யூஸிங் கம்ப்யூட்டர்ஸ் தென் யூ கேன் டூ தட். ஈவன் இன் யுவர் ஸ்மார்ட் ஃபோன் ஆல்சோ யூ கேன் டூ இட். ஐ திங்க் தேர் ஆர் லாட் ஆஃப் ஆப்ஸ் விச் கேன் கிரியேட் ஃப்ளாஷ் கார்ட்ஸ். ஸோ யூ பிளேஸ் அன் இமேஜ் பட் நாட் த வேர்ட் ஓகே. பிளேஸ் அன் இமேஜ், இமேஜ் பார்த்தா உங்களுக்கு அந்த வேர்ட் ஞாபகம் வரணும். இதை ரிப்பீட்டடாக பண்ணுங்களா, டெஃபினட்டாக வந்து யூ வில் லேர்ன் லாட் ஓகே. ஸோ இதை தான் வந்து நம்ம யூனோ அன்இன்டென்ஷனலாக பண்ணுறோம் ரைட். ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஐ திங்க் ஐ ஹவ் டோல்ட் அபவுட் நோ கொரோனா வெக்காபுலரி. நான் அது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருந்தேன். லைக் இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா தேர் ஆர் லாட் ஆஃப் வேர்ட்ஸ் விச் ஹேஸ் பிகம் வெரி பாப்புலர் ட்ரெண்டிங். எவ்வளவோ வேர்ட்ஸ் இருக்குது, ஐசோலேஷன் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்குபேஷன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைக் யூனோ பேனிக் பையிங்னு சொல்லுவாங்க, அப்புறம் குவாரண்டைன்னு சொல்லுவாங்க. இட்ஸ் லைக் நோ ஸோ மெனி வேர்ட்ஸ் ஹாவ் பிகம் வெரி பாப்புலர். இட் டசன்ட் மீன் தட் நோ தீஸ் வேர்ட்ஸ் வேர் நாட் எக்ஸிஸ்டிங் பிஃபோர். ஆல் தீஸ் வேர்ட்ஸ் ஆர் எக்ஸிஸ்டிங் இன் இங்கிலீஷ் டிக்ஷனரி ஆல் த டைம், பட் தென் திஸ் இஸ் த டைம் வென் இட் பிகேம் பாப்புலர் ஓகே. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகுறப்போ கொஞ்சம் க்ளோஸாக அப்சர்வ் பண்ணுங்கள். யூ வில் லேர்ன் அ லாட் ஆஃப் நியூ வேர்ட்ஸ் அண்ட் மேக் ஷுர் தட் அந்த ட்ரெண்ட் கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஐ மீன் லைக் அட்லீஸ்ட் யூ ரிமெம்பர் இட் ஸோ தட் தோஸ் வேர்ட்ஸ் யூ வில் நெவர் ஃபர்கெட் ஓகே. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த கொரோனா வெக்காபுலரியில் நிறைய வேர்ட்ஸ் தெரியாமல் இருந்திருக்கும், பட் தென் எப்போ பார்த்தாலும் மீடியாவில் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க, சொல்லிகிட்டே இருக்காங்க.
நோ நம்மளும் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோன்றப்போ வாட் ஹேப்பன்ஸ் இஸ் தட் நமக்கே தெரியாமல் ஆல் தோஸ் வேர்ட்ஸ் ஆர் கம்மிங் இன் டு அஸ். நவ் திஸ் இஸ் த வே இன் விச் யூ ஹேவ் டு இம்ப்ரூவ் யுவர் வெக்காபுலரி. த பெஸ்ட் வே டு இம்ப்ரூவ் யுவர் வெக்காபுலரி இஸ் டு யூஸ் தெம் அகெயின் அண்ட் அகெயின். அண்ட் யூ ஷுட் ஆல்சோ நோ ஹவு டு யூஸ் இட் கான்டெக்ஸ்டுவலி. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சும்மா அந்த வேர்டு இருக்கு நான் எப்படி வேணால் பயன்படுத்துகிறேன்றது கிடையாது. கான்டெக்ஸ்டுவலாக நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணணும், அதான் மீனிங் பொறுத்தவரை தெர் ஆர் டூ வேஸ் ஆஃப் லுக்கிங் அட் அ வேர்ட். ஒன் இஸ் லிட்ரல் அண்ட் அது ஒன் இஸ் கான்டெக்ஸ்டுவல். ஸோ லிட்ரலாக ஹவு ஷுட் ஐ யூஸ் இட் அண்ட் கான்டெக்ஸ்டுவலி ஹவு கேன் ஐ யூஸ் இட். இதை பற்றி ஒரு தனி வீடியோ நான் வந்து ஃப்யூச்சரில் பண்ணுறேன். பட் தென் ஆஸ் ஆஃப் டுடே நோ ட்ரை டு டூ திஸ், ட்ரை டு நோ டூ திஸ் ஆக்டிவிட்டி. இட்ஸ் கோயிங் டு டேக் சம் டைம் ஐ நோ, பட் தென் ஐ வாண்ட் யூ டு டூ இட் பை ஆல் மீன்ஸ். If you are really concerned about learning English, improving your vocabulary, I want you to do this by all means, right? Thank you so much for your time. And I'm expecting you to, see some of your comments. And I want to see how effectively you are learning English. Thank you so much.